வெல்கம் நான் லைஃப் லைஃப்ல என்ன இதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா நாகர்கோயிலே ரொம்ப கேரண்டியான ரிசல்ட்டான ஒரு கூட்டில் இருந்து ஒரு சில மேல்ஸ் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குற மேல் பார்த்தீங்கன்னா ஜாக்ஜின் லேன் பேர்டு 2000 பட்ஜெட்டில் வந்திருக்கு சரிங்களா. ஸோ ரொம்ப ஒரு ஒர்த்தபிளான ஒரு மேல் சரிங்களா. ஸோ இந்த மேலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சிக்ஸ் நல்லா ரிசல்ட் பண்ணியிருக்கு ஓகேவா. ஸோ இந்த மேல் தேவைப்படுறாங்க கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜாக்கில் அடிநெஞ்சு கரப்பு ஒரு மேல் ஓகேவா. ஸோ எல்லாமே இது ரொம்ப கேரண்டியான ஒரு மேல், ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு மேல். தென் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு லாட்டுமே இருக்குது சரிங்களா. வாங்க அந்த லாட்டையுமே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சீசனுக்கு ஓட்டுற மாதிரி பேர்டு கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே யங் பேர்டு ஓகேவா. ஸோ ஒரு 6 பேர்டு இருக்குது, 6மே யங் பேர்டு, ரொம்ப ஒர்த்தபிளான பேர்டு சரிங்களா. ஸோ மொத்தமாக இந்த லாட்டு பார்த்தீங்கன்னா 6 பீஸ் லாட்டு பார்த்தீங்கன்னா 4000 ரூபா பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஸோ 6மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிடெட் லைன் ஓட்டுற மாதிரி பேர்ட்ஸ் தான் ஓகேவா. ஸோ எல்லாமே ரொம்ப டாப் லைன் பேர்ட்ஸு. புறாக்களை பார்க்கும்போதே தெரியும், புறாக்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு புறாக்களை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ஒர்த்தபிளான லைன் பேர்டுங்க சரிங்களா எல்லாமே. ஸோ இதுக்கு லாட்டு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்க. எல்லாமே ஃபுல் ட்ரக்கில் தான் இருக்குது. ஸோ உருவி விட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும் ஓகேவா. ஸோ பந்தயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேர்ட்ஸ் தான் இந்த பேர்ட்ஸு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. 6 பீஸ் 4 ரூபா பட்ஜெட்டில் வந்துருக்கு ஓகேவா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டூடியோவில் பார்க்கலாம். பாய்.